ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சங்கனாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாஃப்ரான் ரைஸும் சிக்கன் மசாலா கறியும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு 30 நிமிஷத்தில் பண்ணுறது மாதிரி ஈஸியாக சொல்ல போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 500 கிராம் சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். அதோட மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அதில் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட 2 வெங்காயம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது மாதிரி சேர்க்கும்போது கிரேவி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கணும். மசாலா வறுத்து சேர்த்ததுனால எண்ணெயில் இப்போ வதக்கும்போது நல்ல வாசனை வரும். கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தக்காளி ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இப்போ வெந்துருச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லி இலை தூவிட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சுடானதுக்கப்புறம் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் ஏற்கனவே குங்குமப்பூ தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இந்த சாதத்துக்கு குங்குமப்பூ தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு. நான் ஏற்கனவே பாசுமதி ரைஸ் 1 கப் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணலாம். இப்போ சாதம் வெந்து வந்துருச்சு. கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு சிக்கன் மசாலா கிரேவிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு 1/4 கப் இதில் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும்போது சாதம் இன்னும் ருசியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அதை கிளறி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அதோட நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு டேஸ்டான சாஃப்ரான் கீ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மசாலா கிரேவியும் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு புது வீடியோட மீண்டும் சந்திக்கலாம். பை பை.